ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவேப்பிலை குழம்பு பார்க்க போகிறோம். முதல்ல தேவையான பொருட்களை வறுத்துக்கலாம். அடுப்பில் சட்டியை காய வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, கொத்தமல்லி வறுத்த உடனே 5 மிளகாய் வத்தல், மிளகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு வறுக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், தக்காளி, ஒரு தக்காளி போட்டு வதக்கிக்கணும். தேவையான கருவேப்பிலை, 3 பேருக்கு நான் வைக்க போகிறேன். தேவையான அளவு 3 பேருக்கான கருவேப்பிலை, தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இதோட தேவையான ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். இது ஆறின பிறகு அரைச்சிட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு மண் சட்டி எடுத்து எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே எண்ணெய் நல்லா சுட உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு கடுகு வெடிச்ச உடனே 2 வெந்தயம், 5-6 பல்லு பூண்டு, ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருந்தது. போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கிட்டு இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்க்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, தேவையான தண்ணி, சேர்த்து மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இன்னும் கொஞ்சம் தேவையான தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். மூடி வச்சுட்டு பார்ப்போம். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு வெல்லம் சேர்த்து மூடி வச்சிடுங்க.
கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம்.